அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா +1 மேத்தமெட்டிக்ஸ்க்கான ரெஃபரன்ஸ் கோர்ஸ்ல டாபிக் நம்பர் 6 பார்க்க போறோம். இந்த பகுதி ரொம்பவே சுலபமான, அதே நேரத்தில் மாணவர்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பகுதி. எல்லாத்தினாலையும் ஈஸியா புரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு கணக்குகளும் அவ்வளோ சுலபமா இருக்கும். such a easy topic we are going to see from topic 6. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா nature of roots of a quadratic equation. இதுல என்னெல்லாம் கத்துக்க போறோம் அப்படின்னா, ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ரூட் கண்டுபிடிக்கும் போது அதுக்கு எத்தனை விதமான ரூட்ஸ் கிடைக்கும், அந்த ரூட்ஸ் எப்படி இருக்கும், அதனோட நேச்சர்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல கத்துக்க போறீங்க. அதே நேரத்தில் ரிலேஷன் பிட்வீன் த ரூட்ஸ் அண்ட் கோபிஷியன்ஸ், அதாவது ஒரு சமன்பாட்டில் இருக்கக்கூடிய கோபிஷியன்ஸுக்கும் அதனோட ரூட்ஸுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பகுதியில் நம்ம படிக்க போறோம். இதே தமிழ்ல பார்த்தீங்கன்னா இருபடி சமன்பாட்டில் மூலங்களின் தன்மை அப்படின்னா என்ன, அந்த மூலங்களுக்கும் சமன்பாட்டில் உள்ள கெழுக்களுக்கும் இடையே உள்ள தொடர்பை பத்தி இந்த பகுதியில் நம்ம படிக்க போறோம். இப்ப நம்ம எக்ஸாம்பிளுக்கு ஒரு இருபடி சமன்பாடு எழுதுறோம். என்ன இருபடி சமன்பாடு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். ஸோ நான் எடுத்துக்கிட்ட குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ax² + bx + c = 0ங்கிறது நான் எடுத்துக்கிட்ட குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன். ஒரு ஈக்குவேஷனை எப்ப இருபடி சமன்பாடு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, அதுல இருக்கக்கூடிய அதிகபட்ச அடுக்கு 2ஆக இருக்கும்போது, எக்ஸினோட அடுக்கு பாருங்க 2 தானே இருக்கு, அதிகபட்ச அடுக்கு 2ஆக இருந்தால் அதை குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் அப்படின்னு சொல்றோம். சோ படி 2ஆக இருக்கும் பொழுது அது இருபடி சமன்பாடு. இந்த இருபடி சமன்பாட்டுக்கு 2 ரூட்ஸ் இருக்கும். தமிழ்ல அத மூலங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூட்ஸ் அப்படின்னா எக்ஸின் மதிப்பு அப்படின்னு அர்த்தம். முதல்ல நீங்க அதை தெளிவா புரிஞ்சிருக்கணும். ரூட்ஸ்ங்கிறது எக்ஸின் மதிப்பு. அந்த மதிப்பை கொண்டு போய் இந்த சமன்பாட்டுக்குள்ள பிரதியிட்டீங்கன்னா கரெக்டா RHS சாட்டிஸ்ஃபை ஆகும். எக்ஸுக்கு மதிப்பு கொடுக்கும்போது ஈக்குவல் டு ஜீரோ கரெக்டா கிடைக்கும். சோ எத்தனை எக்ஸ் மதிப்பு இந்த சமன்பாட்டை நிறைவு செய்யும், அதாவது எத்தனை ரூட்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதனோட எண்ணிக்கை, the number of roots of a quadratic equation அப்படிங்கிறது 2 இருக்கும். ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கு 2 ரூட் கிடைக்கும். யூசுவலா பாத்தீங்கன்னா ஜெனரலா இந்த 2 ரூட்டை கூட நம்ம ஒரு ரூட்டுக்கு ஆல்பானும் இன்னொரு ரூட்டுக்கு பீட்டான்னு பொதுவா பேர் வச்சுக்கோங்க. இந்த 2 ரூட்டும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அடிப்படை தான் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ், மூலங்களின் தன்மை. உதாரணத்துக்கு நம்ம ஒரு சமன்பாடாவே பார்ப்போமே. இப்ப என்கிட்ட ஒரு சமன்பாடு இருக்கு. என்ன சமன்பாடு இருக்குன்னா x² + 3x + 2 = 0. இதை காரணிப்படுத்தணும். எப்படி ஃபேக்டரைஸ் பண்ணணும்? ஒரு இருபடி சமன்பாட்டை பெருக்கினா 2 வரணும், கூட்டுனா 3 வரணும். இந்த மாதிரி 2 நம்பர் நம்ம கண்டுபிடிச்சு காட்டணும். 1 × 2 2 சொல்லலாமா? 1 + 2 கரெக்டா 3 கிடைக்கும் பாருங்க. ஸோ தட் இதை நீங்க ஃபேக்டரைஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஈக்குவேஷன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா x + 1 × x + 2ன்னு ஃபேக்டரைஸ் ஆயிருக்கும், =0 இருக்கு. இது x + 1 = 0 கொடுக்கும்போது +1 அந்த சைடு போனா -1ன்னு ஆன்சர் கிடைக்கும். இதே மாதிரி x + 2 = 0 போட்டீங்கன்னா +2 அந்த சைடு போனா -2ன்னு ஆன்சர் கிடைக்கும். பாருங்க, மேல x² + 3x + 2 = 0ன்னு ஒரு இருபடி சமன்பாடு எடுத்துக்கிட்டேன். எனக்கு 2 தீர்வுகள் இதுல கிடைச்சிருக்கு. இப்ப இதே மாதிரி இன்னொரு இருபடி சமன்பாடு நான் எடுத்துக்கிறேன். x² - 4x + 4 = 0. இதை காரணிப்படுத்த போறேன். காரணிப்படுத்தினேன்னா பெருக்கினா 2 கிடைக்கணும், கூட்டினா -4 கிடைக்கணும். மல்டிப்ளையிங் 4, அடிஷன் வந்து -4 கிடைக்கிற மாதிரி 2 நம்பர் பிரிச்சிங்கன்னா -2 -2ன்னு பிரிக்கலாம். x - 2 x - 2. நீங்க என்ன நம்பர் ஃபேக்டரா பிரிக்கிறீங்களோ அது அப்படியே x ஓட நீங்க சேர்த்து எழுதியிருக்கணும். =0 இருக்கு. x - 2 அந்த சைடு போகும்போது x +2ன்னு ஒரு ஆன்சரும், எகைன் x +2ன்னு ஒரு ஆன்சர் கிடைக்கும். இப்ப உங்களுக்கு என்ன இதுல இருந்து புரிஞ்சுக்கிறீங்க? இது செகண்ட் சம்மோட ஆன்சர், இது ஃபர்ஸ்ட் சம்மோட ஆன்சர். இந்த இடத்துல ஆன்சர் பாத்தீங்கன்னா ஒன்னு -1 இன்னொன்னு -2. இங்க ரெண்டுமே 2 and 2. இதை இன்னொரு சம் பார்க்கலாம். x² + 2x + 2 = 0. இந்த சம் பாத்தீங்கன்னா மல்டிப்ளை பண்ணா 2 வரணும், ஆட் பண்ணா 2 வரணும். அந்த மாதிரி 2 நம்பர் பிரிச்சு காட்டணும். அப்படி 2 நம்பர் உங்களால ஜெனரலா டைரக்டா பிரிக்க முடியாது. இந்த மாதிரி கணக்குகள்லாம் சம்மோட தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுவோம். -b + or - b² - 4ac / 2a.
இந்த ஃபார்முலால எக்ஸ் ஸ்கொயர்டுக்கு முன்னால இருக்கிற கோபிஷியன்ட் ஏனும் இந்த கோபிஷியன்ட் பீனும் இந்த கோபிஷியன்ட் பி சின்னு எடுத்துட்டு உள்ள கொண்டு போய் பிரதியிடுவோம். அப்படி பிரதியிடும் போது -2 பிளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் பி ஸ்கொயர்னா 4 4ac அப்படின்னா 8 கிடைக்கும் டிவைடட் பை 2a 2 into 1. இந்த சம்ல பாத்தீங்கன்னா -2 பிளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் -4 வரும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு நெகட்டிவ் நம்பருக்கும் மைனஸ்ல வர்ற நம்பருக்கும் ஸ்கொயர் ரூட் எடுக்க முடியாது. இந்த சம்முக்கு பாத்தீங்கன்னா ஒரு விதமா ஆன்சர் வந்திருக்கு, ரெண்டாவது சம்முக்கு பாத்தீங்கன்னா ஒரு விதமா ஆன்சர் வந்திருக்கு, மூணாவது சம்முக்கு பாத்தீங்கன்னா இன்னொரு விதமா ஆன்சர் வந்திருக்கு. இப்ப ஒரே ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் மாடல் தான், நம்பர் மாத்தி மாத்தி நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா ஆன்சர் பாருங்க மாறி மாறி கிடைச்சிட்டு இருக்கு. இங்க கிடைச்ச இந்த ஆன்சரை நம்ம ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் அன்ஈக்குவல்னு சொல்லுவோம். அதாவது இங்க கிடைச்ச மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை அப்படின்னா என்ன அர்த்தம்? மேல பாருங்க ரெண்டு வெவ்வேறு ஆன்சர் கிடைச்சிருக்கு. சோ மேல ரெண்டு வெவ்வேறு ஆன்சர்கள் கிடைக்கிற டைப்ப மெய் மற்றும் சமமற்ற மூலங்கள் ரியல் அண்ட் அன்ஈக்குவல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்க பாருங்க ரெண்டு ஒரே ஆன்சர் தானே கிடைச்சிருக்கு. இது என்ன தெரியுமா சொல்லணும்? மூலங்கள் மெய் மற்றும் சமம் அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷ்ல சொல்லும் போது ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் ஈக்குவல் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? இதுல ரெண்டும் சமமா இருக்கும் போது பேரு வேற மாதிரி சொல்லியிருக்கோம், வெவ்வேறு கிடைக்கும் போது அதுக்குரிய அர்த்தம் வர மாதிரி வேர்ட்ஸ் எழுதியிருக்கோம். இங்க பாருங்க சம்மே செய்யல, ஏன்னா ரூட்டுக்குள்ள மைனஸ் வந்தா அதுக்கு மேல ஆன்சரே கிடையாது. சரிங்களா? இப்படி ஒரு ஆன்சரே இல்லை, ஏன்னா ரூட் மைனஸ் நம்பருக்கு ஸ்கொயர் ரூட் எடுக்க முடியாது. இந்த மாதிரி மைனஸ் நம்பர் ரூட்டுக்குள்ள வர்ற மாடலுக்கு ரூட்ஸ் ஆர் அன்ரியல்னு சொல்லுவோம். அதாவது இப்படி ஒரு நம்பரே கிடையாது ரியல் நம்பர் சிஸ்டத்துலன்னு சொல்லி முடிக்கிறோம். மூலங்கள் மெய்யற்றவை அல்லது சில இடங்கள்ல இத கற்பனை எண்கள்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு நம்பர் கிடையாது, அதை கற்பனை தான் நம்ம பண்ணிக்கணும் ஆன்சர் என்ன வருது அப்படிங்கிற மீனிங்ல. இந்த ரெண்டு டைலாக்ல எது வேணா நம்ம கொஸ்டின்ல வந்திருக்கும். அப்ப ஒரு இருபடி சமன்பாட்டுக்கு பொதுவாக பாத்தீங்கன்னா ரெண்டு தீர்வு இருக்கும். தீர்வுனா எக்ஸின் மதிப்பு. அந்த எக்ஸின் மதிப்பு மூன்று விதமாக இருக்கலாம். ரெண்டு வெவ்வேறு நம்பர் கிடைக்கலாம், ரெண்டு ஒரே நம்பர் கிடைக்கலாம், அல்லது அன்ரியல் அதாவது கண்டுபிடிக்க முடியாத ஒரு சிஸ்டமாக அது மாறலாம். இந்த மூணு டைப்பை இப்ப நம்ம சம் பார்த்துட்டு இருக்கிறீங்க இல்லையா, இதுல என்ன பண்ணியிருக்கிறோம்? ஃபேக்டரைஸ் பண்ணிட்டு எக்ஸின் மதிப்பு கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் அது எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி மதிப்பு கண்டுபிடிக்காமலே எப்படி பதில் சொல்றது அப்படிங்கறத இந்த பகுதியில நீங்க பார்க்க போறீங்க. அத கண்டுபிடிக்கிறதுக்காக நாம என்ன பண்ண போறோம்? டெல் அப்படின்னு ஒரு டிஸ்கிரிமெண்ட் ஒன்று கண்டுபிடிக்க போறீங்க. டெல், இந்த டெல் வந்து பி ஸ்கொயர் மைனஸ் 4ac சொல்லுவோம். ஒன்றும் இல்லை, இது சில டைம் வந்து ஸ்மால் லெட்டர்ல கூட கொடுத்துருக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரே மீனிங் தான், எனக்கு தேவைப்படுற மாதிரி நான் எடுத்துக்கலாம். ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம் தான். இந்த பிஏசி அப்படிங்கிறதெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபடி சமன்பாட்டின் பொது வடிவத்தில் இருக்கக்கூடிய ஏ பி சிங்கிற கோபிஷியன்ஸை தான் அந்த ஃபார்முலால பயன்படுத்தி இருக்கோம். இன்னும் சொல்ல போனா நம்ம டெல்லுன்னு எடுத்துக்கிட்டது இந்த ஃபார்முலாக்குள்ள ரூட்டுக்குள்ள ஒரு ஆன்சர் இருக்கு இல்லையா, பி ஸ்கொயர் மைனஸ் 4ac, அதைத்தான் இந்த இடத்துல டெல் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். இப்ப இந்த டெல்லின் மதிப்பு மூன்று விதமாக வர வாய்ப்பு இருக்கு. ஒன்னு, டெல்லோட மதிப்பு பிளஸ் நம்பராக வரலாம். கிரேட்டர் தென் 0 அப்படின்னா டெல்லோட ஆன்சர் பிளஸ் ஆன்சர்னு அர்த்தம். இன்னொன்னு, டெல்லோட ஆன்சர் 0வாக மாறலாம். மூணாவது, டெல்லோட ஆன்சர் லெஸ் தென் 0வாக வரலாம். லெஸ் தென் 0னா மைனஸ்னு அர்த்தம். இப்ப கிரேட்டர் தென் 0 வந்தா என்ன ரூட்ஸ் இருக்குன்னு நான் பதில் எழுதணும். கிரேட்டர் தென் 0 வந்ததுன்னா ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் டிஃபரெண்ட் அப்படின்னு நான் சொல்லணும். டிஃபரெண்ட்னா அன்ஈக்குவல்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு வெவ்வேறு நம்பர் ஆன்சரா கிடைக்கும் அப்படிங்கறத தான் நம்ம இங்க எழுதியிருக்கோம். அப்ப எப்பெல்லாம் இந்த பி ஸ்கொயர் மைனஸ் 4ac ஆன்சர்
பிளஸ் நம்பராக இருக்கோ அப்பெல்லாம் வந்து ரெண்டு வெவ்வேறு ஆன்சர் தான் கிடைக்கும். இந்த ரெண்டு வெவ்வேறு ஆன்சர் அப்படிங்கிறது இந்த டைப் ஃபர்ஸ்ட் சம் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த டைப்ல ரெண்டு வெவ்வேறு நம்பர் ஆன்சரா கிடைக்கும்னு அர்த்தம். இதே வந்து டெல் ஈக்குவல் டு ஜீரோவாக கிடைத்தால் உங்களுக்கு ரூட்ஸ் எப்படி இருக்கும்னா, ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் ஈக்குவலா கிடைக்கும். தமிழ்ல சொன்னா மூலங்கள் மெய் மற்றும் சமமானவை அப்படின்னு அர்த்தம். ரெண்டு ஒரே நம்பரா கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம் இதுக்கு. சரிங்களா? இதுவே வந்து டெல் லெஸ் தென் ஜீரோ கிடைச்சதுன்னா, அதாவது டெல்லோட மதிப்பு மைனஸ்ல வந்ததுன்னா ரூட்ஸ் ஆர் அன்ரியல். சில நேரம் இந்த அன்ரியல் அப்படிங்கிற வார்த்தை இருக்க வேண்டிய இடத்துல ரூட்ஸ் ஆர் இமேஜினரின்னு கூட கொடுப்பாங்க. சரிங்களா? தமிழ்ல சொல்லும் போது மூலங்கள் மெய்யற்றவை அல்லது கற்பனை எண்கள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப ஏதாவது ஒரு சம்ல வந்து நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் கண்டுபிடிங்கன்னு உங்ககிட்ட சொன்னாங்கன்னா நீங்க டெல் கண்டுபிடிக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கணும். அல்லது ஏதாவது ஒரு சம்ல மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவைன்னு அவங்களே கொடுத்திருந்தாங்கன்னா இம்மிடியட்டா உங்களுக்கு தோண வேண்டியது பி ஸ்கொயர் மைனஸ் 4ac கண்டுபிடிச்சோம்னா ஆன்சர் பிளஸ் நம்பரா இருக்குன்னு தான். ஏதாவது ஒரு சம்ல மூலங்கள் மெய் மற்றும் சமமானவைன்னு சொன்னா பி ஸ்கொயர் மைனஸ் 4ac கண்டுபிடிச்சா ஈக்குவல் டு 0 வரும் அப்படிங்கிறது. சப்போஸ் அன்ரியல் மெய்யற்ற மூலங்கள் அப்படின்னு சம்ல கொடுத்திருந்தாங்கன்னா பி ஸ்கொயர் மைனஸ் 4ac அதாவது டெல் கண்டுபிடிச்சா லெஸ் தென் 0 வரும். இந்த மூன்று பண்புகளை தான் நம்ம நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் சொல்றோம், மூலங்களின் தன்மை அப்படின்னு சொல்றோம். என்ன படிச்சுட்டு இருக்கோம்? ஒரு இருபடி சமன்பாடு பத்தி படிச்சுட்டு இருக்கோம். ஒரு இருபடி சமன்பாட்டுக்கு எத்தனை மூலங்கள் இருக்கும்? ரெண்டு ரூட்ஸ், ரெண்டு மூலங்கள் இருக்கும். அந்த ரெண்டு ரூட்டும் வெவ்வேறு நம்பரா இருந்தா ஃபர்ஸ்ட் டைப், ரெண்டும் சமமாக இருந்தால் செகண்ட் டைப். ரூட்டே கண்டுபிடிக்க முடியல, ஸ்கொயர் ரூட்டுக்குள்ள மைனஸ் நம்பர் வந்துருச்சுன்னா தேர்ட் டைப். அதை டெல்லின்னு ஒரு டிஸ்கிரிமெண்ட் மூலமா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது போக ஜென்ரலா ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை பத்தி நீங்க படிக்கும்போது இப்போ வந்து எங்கிட்ட இருக்கிற ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் ax² + bx + c = 0 அப்படின்னு தெரியும். இதுக்கு எத்தனை ரூட்ஸ் இருக்கும், மூலங்கள் எத்தனை இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டு மூலங்கள் இருக்கும், அந்த ரெண்டுக்கு ஒன்னு ஆல்பா இன்னொன்னு பீட்டான்னு ஜென்ரலா பேர் இருக்கும். இப்ப இந்த ரெண்டு மூலங்களையும் கூட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சம் கூடுதல், அல்லது ரெண்டு மூலங்களையும் பெருக்கினீங்கன்னா ப்ராடக்ட் பெருக்கல். இத இந்த சமன்பாட்டில் இருக்கிற கோபிஷியன்ஸோட ஒப்பிட்டு சொல்லலாம். கூடுதல் அப்படின்னா அது ஆல்பா பிளஸ் பீட்டா, பெருக்கல் அப்படின்னா ஆல்பா பீட்டா. இந்த ஆல்பா பிளஸ் பீட்டா எப்பயுமே மைனஸ் b/aக்கு சமமாக இருக்கும், ஆல்பா பீட்டா எப்பயுமே c/aக்கு சமமா இருக்கும். இந்த ஃபார்முலால பாத்தீங்கன்னா இந்த a எப்பயுமே வகுத்தல்ல வரும், a வகுத்தலுக்கு போயிடும். ஆல்பா பிளஸ் பீட்டாவுக்கு b வரும், ஆல்பா பீட்டாவுக்கு c வரும். என்ன b வரும்போது மைனஸ் சேர்ந்து வரும், ஞாபகம் வச்சுக்கணும். சோ ஒரு ஈக்குவேஷன் கொடுத்தா அந்த ஈக்குவேஷன், அதாவது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்தா அதுக்கு ரெண்டு மூலங்கள் இருக்கும், அந்த ரெண்டு மூலங்களையும் கூட்டினால் என்ன வரும், பெருக்கினால் என்ன வருங்கிறத அந்த ரூட்டே கண்டுபிடிக்காம நம்மளால சொல்ல முடியும். சில சம்ல உங்களுக்கு சம்முலயே ரூட்ஸை கொடுத்துருவாங்க, அதாவது சமன்பாடு கொடுத்தா ரூட் கண்டுபிடிக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, ரூட்டை கொடுத்துட்டு சமன்பாடு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க, ஈக்குவேஷன் கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அப்ப நீங்க என்ன ஃபார்முலா பயன்படுத்தலாம்னா x² - ஆல்பா பிளஸ் பீட்டா x பிளஸ் ஆல்பா பீட்டா ஈக்குவல் டு 0ங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி அந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை கண்டுபிடிச்சிடலாம். அதாவது இந்த குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கான ரூட்ஸ் இதுன்னு நம்ம சொல்றோம். ஒரு சமன்பாடு கொடுத்தா மேல சொன்ன மாதிரி காரணிப்படுத்தி அல்லது ஃபார்முலா யூஸ் பண்ணி உங்களால ரூட் கண்டுபிடிக்க முடியும். ஒரு சில சம்ல ரூட் கொடுத்துருவாங்க, இந்த ரெண்டு மதிப்பும் சம்முலயே கொடுத்துட்டு ஈக்குவேஷன் கேட்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், அந்த ரெண்டு ரூட்டையும் ஒரு தாட்டி பிளஸ் பண்ணணும், ஒரு தாட்டி மல்டிப்ளை பண்ணி இந்த ஃபார்முலால கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா சம்முல கொடுத்த ரூட்டுக்குரிய குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனை உங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்த பகுதியில இதை பத்தி தான் நீங்க படிக்க போறீங்க. அடிஷனலா இந்த ஆல்பா பீட்டாவை வச்சுக்கிட்டு வேற வேற மதிப்புகள் கண்டுபிடிக்கிற மாதிரிலாம் சம் வரும். இப்ப ஆல்பா பீட்டாவை பத்தி தானே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் ரூட்ஸை. இப்ப திடீர்னு வந்து உங்களுக்கு ஆல்பா ஸ்கொயர்
பிளஸ் பீட்டா ஸ்கொயர் கண்டுபிடிங்கன்னு கொஸ்டின் வந்திருக்கும். அப்ப ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயரை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும். ஏன் சார் நான் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் கொடுத்தா என்னால ஆல்பா பிளஸ் பீட்டா கண்டுபிடிக்க முடியும். அதை பயன்படுத்தி இந்த மதிப்பை நான் கண்டுபிடிக்கணும். அதுக்காக இப்படிதான் ஃபார்முலாவை நான் யூஸ் பண்ணி ஆகணும். இப்ப சப்போஸ் ஆல்பா கியூப் பிளஸ் பீட்டா கியூப் அப்படின்னு ஒரு ஃபார்முலா கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். இதுக்கான ஃபார்முலா எழுதும்போது ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் கியூப் மைனஸ் 3 ஆல்பா பீட்டா இன்டு ஆல்பா பிளஸ் பீட்டாங்கிற ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துறது மூலமா உங்களுக்கு வந்து ஆல்பா கியூப் பிளஸ் பீட்டா கியூப் கிடைச்சிடும். ஸோ தட் இப்போ ஆல்பா மைனஸ் பீட்டா கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னு வைங்களேன். இது கண்டுபிடிக்கணும்னா பிளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டா ஃபார்முலாவை பயன்படுத்தினீங்கன்னா உங்களால ஆல்பா மைனஸ் பீட்டா கண்டுபிடிக்க முடியும். இது நம்மளோட ரெஃபரன்ஸ் கோர்ஸ் மாடியூல்லே இந்த ஃபார்முலாஸ் பத்திலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆல்பா கியூப் மைனஸ் பீட்டா கியூப் வேணும்னா ஆல்பா மைனஸ் பீட்டா த ஹோல் கியூப் பிளஸ் 3 ஆல்பா பீட்டா இன்டூ ஆல்பா மைனஸ் பீட்டா. பட் இந்த ஃபார்முலாவை பயன்படுத்துறதுக்கு முன்னால நான் ஆல்பா மைனஸ் பீட்டானா என்னன்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சுக்கணும். அதே மாதிரி ஆல்பா பவர் 4 பிளஸ் பீட்டா பவர் 4 கேட்டாங்கன்னா ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் தி ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்பா பீட்டா தி ஹோல் ஸ்கொயர்ங்கிற ஃபார்முலா மூலமா கண்டுபிடிக்கலாம். பட் நமக்கு என்ன மாதிரி சம் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. இப்படி எல்லாம் ஃபார்முலா இருக்கு அப்படிங்கறத அடிப்படையா நீங்க கத்துக்கிறீங்க. இப்ப நம்ம புக்ல கொடுத்திருக்கிற ரெஃபரன்ஸ் கோர்ஸ் மெட்டீரியல்ல கொடுத்திருக்கிற சம்ஸ் எடுத்துக்காட்டு கணக்குகளை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சம் பாத்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் 20 ஈக்குவல் டு 0ங்கிற குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட நேச்சர் ஆஃப் ரூட் மட்டும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 1 சப்டிவிஷன் 1 எடுத்துக்காட்டுல எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் 20 ஈக்குவல் டு 0 இதனோட நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் கேட்குறாங்க. எப்பெல்லாம் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் கேட்குறாங்களோ அப்பெல்லாம் முதல்ல இங்க இருக்கிற கோபிஷியண்டா ஏன்னு எடுத்துக்கிறேன்னு எனக்கு புரியணும். இங்க எதுவுமே இல்லைன்னா 1 இருக்கு. இங்க இருக்கிற கோபிஷியண்டா பின்னு எடுத்துக்கிறேன். நம்பர் வந்து மைனஸ் இருக்கிறதுனால -1. கான்ஸ்டன்ட் டேர்மை நான் சின்னு எடுத்துக்குவேன். சி ஈக்குவல் டு -20. இது ஃபர்ஸ்ட் புரியணும். நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் வேணும்னா நான் டெல் கண்டுபிடிக்கணும். டெல்லுக்கான ஃபார்முலா பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. பின்னா யாரு? -1. டைரக்டா உங்களுக்கு தெரிஞ்ச பதில் சொல்லலாம். ஏன்னா -1 ஸ்கொயர் பண்ண தெரியும் இல்லையா? 2 தட்டி பெருக்கிறோம். -1 2 தட்டி பெருக்குனா 1. 4ac 4 into 1 into -20. இதை மல்டிப்ளை பண்ணும்போது 80 வரும். ஆனா 2 மைனஸ் இருக்கு இல்லையா? ஃபார்முலால ஒரு மைனஸ், நம்பர்ல ஒரு மைனஸ். ஸோ மொத்தமா பாருங்க 81. இது ஒரு பிளஸ் நம்பர் தானே? பிளஸ் நம்பர்னா கிரேட்டர் தென் 0ன்னு அர்த்தம். டெல் கிரேட்டர் தென் 0 வந்தா ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் அன்ஈக்குவல்னு சொல்லணும். தமிழ்ல சொல்லும் போது மூலங்கள் மெய் மற்றும் சமமற்றவை அப்படின்னு சொல்ல போறோம். சரியா? ரொம்ப சிம்பிளான ஒரு பார்ட் இது. இது செகண்ட் சப்டிவிஷன்ல பாத்தீங்கன்னா 9x ஸ்கொயர் மைனஸ் 24x பிளஸ் 16 ஈக்குவல் டு 0ன்னு கொடுத்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? செகண்ட் சப்டிவிஷன்ல 9x ஸ்கொயர் மைனஸ் 24x பிளஸ் 16 ஈக்குவல் டு 0. நான் என்ன ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும் புரிஞ்சுக்கிறதுக்கு? ஏ யாரு? ஏ வந்து 9, பி -24, சி 16. டெல் கண்டுபிடிக்கணும். டெல்லுக்கான ஃபார்முலா என்ன? பி ஸ்கொயர் மைனஸ் 4ac. பி ஸ்கொயர்னா என்ன அர்த்தம்? பிக்கு பதிலாக -24 இருக்கா? -24 the whole square minus 4 into 9 into 16. இப்போ என்ன வரும்? 24 into 24 மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா 2 மைனஸ் பிளஸ் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்கா. 96, 48, 576 கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது 144 into 4 576 கிடைக்கும். ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன ஆன்சர் வரப்போகுது? டெல் ஈக்குவல் டு 0 தானே வரும். டெல் ஈக்குவல் டு 0 கிடைச்சதுன்னா ரூட்ஸ் ஆர் ரியல் அண்ட் ஈக்குவல்னு சொல்லணும். தமிழ்ல சொல்லும் போது மூலங்கள் மெய் மற்றும் சமமானவை.
ஸோ தட் நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் நம்ம கண்டுபிடிச்சு காமிச்சிட்டோம். இதே தேர்ட் சப்டிவிஷனில் பார்த்தீங்கன்னா என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 2x square minus 2x plus 9 equal to 0. 2x square minus 2x plus 9 equal to 0. என்னென்ன மதிப்புகள் கொடுத்துருக்காங்க? ஃபர்ஸ்ட் எடுத்துனே 2 இருக்கா, அது a. அடுத்து மைனஸ் 2ங்கிறது b. கடைசியா இருக்க கான்ஸ்டன்ட் c. டெல் கண்டுபிடிக்கணும் இல்லையா? டெல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? b ஸ்கொயர் மைனஸ் 4ac. b ஸ்கொயர்னா என்ன வரும்? minus 2 the whole square minus 4 into 2 into 9. இது மல்டிப்ளை பண்ணா 4 கிடைக்கும். இங்க மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 8 9s are 72 கிடைக்கும். So the answer will be minus 68. என்ன விஷயம்னா மைனஸ் ஆன்சர் வந்திருக்கு. மைனஸ்ல ஆன்சர் வந்திருந்தா நீங்க என்ன பதில் சொல்லணும்? ரூட்ஸ் ஆர் அன்ரியல். தமிழ்ல சொல்லும்போது மூலங்கள் மெய்யற்றவை அப்படின்னு சொன்னீங்கன்னா அவ்வளவுதான், சம் முடிஞ்சிருச்சு. நேச்சர் ஆஃப் ரூட்ஸ் கண்டு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு பகுதி இது. எல்லாரும் ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய பகுதியாகவும் இருக்கும். அடுத்தது ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இஃப் ஆல்பா அண்ட் பீட்டா ஆர் தி ரூட்ஸ் ஆஃப் தி ஈக்குவேஷன் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 7x பிளஸ் 10 equal to 0, then find the values அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க? எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் 7x பிளஸ் 10 equal to 0. எக்ஸாம்பிள் சம்ல x square plus 7x plus 10 equal to 0 கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும் இதுல a-னா 1, b-னா 7, c-னா 10 இல்லையா? ரெண்டு ரூட், ஒரு ரூட் ஆல்பா இன்னொரு ரூட் பீட்டான்னு சம்லயே சொல்லிட்டாங்க. இப்ப ரூட்ஸ் கொடுத்துட்டாலே இந்த இது என்னால கண்டுபிடிக்கணும். ஆல்பா பிளஸ் பீட்டானா மைனஸ் b பை ஏன்னு சொல்லுவோமா? மைனஸ் b-னா 7, a-னா 1. அப்ப ஆல்பா பிளஸ் பீட்டா ஈக்குவல் டு மைனஸ் 7 வரும். இதே வந்து ஆல்பா பீட்டா ப்ராடக்ட் சி பை ஏன்னு சொல்லுவோமா? சினா 10, ஏனா 1. 10 1ஆல டிவைட் பண்ணா ஆல்பா பீட்டா ஈக்குவல் டு 10ன்னு ஆன்சர் கிடைக்கும். இப்போ பாருங்க, ஆல்பா பீட்டா ப்ராடக்ட் தெரியும், அடிஷன் தெரியும். இப்போ நமக்கு என்னென்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் கேட்குறாங்க. ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர், இதுக்கு ஃபார்முலா நம்ம ஆல்ரெடி சொன்னோம். alpha plus beta the whole square minus 2 alpha beta. alpha plus beta na yaar parunga minus 7 ah, minus 7 square பண்ணனும். 7 7s are 49. 2 alpha beta na 2 into 10 20. அப்ப 49 ல 20 போச்சுனா ஆன்சர் 29 கிடைச்சிருக்கும். இதே ரெண்டாவது சப்டிவிஷன்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு alpha cube plus beta cube கேட்டிருக்காங்க. alpha cube plus beta cube. இதுக்கு ஃபார்முலா என்ன தெரியுங்களா? alpha plus beta the whole cube minus 3 alpha beta into alpha plus beta. இது ஃபார்முலா. alpha plus beta the whole cube னா என்ன அர்த்தம்? minus 7 the whole cube minus 3 alpha beta னா 10, alpha plus beta னா minus 7. alpha beta minus 7 3 times multiply பண்ணீங்கன்னா 49 into 7 343 வரும். So minus 343 plus 210 மாறிடுது. அப்ப 343 இருந்து 210 சப்ட்ராக்ட் பண்ணணும் இல்லையா? அப்ப உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? minus 133 கிடைக்கும். இது ரெண்டாவது கேட்டிருக்கிற ஆன்சர். அடுத்து மூணாவதா என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா தேர்டா ஆல்பா மைனஸ் பீட்டா கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஆல்பா மைனஸ் பீட்டா, இதுக்கான ஃபார்முலா என்ன தெரியுமா? பிளஸ் ஆர் மைனஸ் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 ஆல்பா பீட்டா. ஆல்பா பிளஸ் பீட்டானா யாரு? மைனஸ் 7. இது மைனஸ் 7 ரெண்டு தாட்டி மல்டிப்ளை பண்ணா 49. மைனஸ் 4 இன்டூ 10 போட்டீங்கன்னா 40. 49ல 10 போச்சுன்னா 9 கிடைக்குமா? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 9 அப்படிங்கிறது பிளஸ் ஆர் மைனஸ் 3. இது ஆல்பா மைனஸ் பீட்டா. சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு பகுதி. இந்த பகுதியை படிக்கும்போது இந்த பேசிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃபார்முலாஸ் வந்து மெமரியில இருக்கணும். அவ்வளவுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது பாருங்க, செகண்டா ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்காங்க. இஃப் ஆல்பா அண்ட் பீட்டா ஆர் தி ரூட்ஸ் ஆஃப் தி ஈக்குவேஷன் 2x ஸ்கொயர் மைனஸ் எக்ஸ் மைனஸ் 1. இந்த ஆல்பா பீட்டா ஒரு ஈக்குவேஷனோட ரூட்ஸ் அப்படிங்கிற ஒரு கதை வந்துருச்சுனாலே யாரோட ரூட்னு சொல்லியிருக்காங்க? எக்ஸாம்பிள் நம்பர் 2ல 2x square minus x minus 1 equal to
0ங்கிற ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸ் ஆல்பா அண்ட் பீட்டா. இதுல எனக்கு என்ன தெரியும்? ஃபர்ஸ்ட் எடுத்துனே இருக்கிற இந்த நம்பர் a, அடுத்து இருக்கிற கோஎஃபிஷியன்ட் b, அதுக்கு அடுத்து இருக்க கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து c இல்லையா? இப்போ ஆல்பா பிளஸ் பீட்டா என்னால கண்டுபிடிக்க முடியும். ஆல்பா பிளஸ் பீட்டாவுக்கான ஃபார்முலா மைனஸ் b பை a. எப்படி எழுதுவோம்? மைனஸ் b னா -1, a னா 2. அப்ப ஆல்பா பிளஸ் பீட்டா ஈக்குவல் டு 1/2. அடுத்து பாத்தீங்கன்னா ஆல்பா பீட்டா ப்ராடக்ட் ஆஃப் ரூட்ஸ், அதுக்கான ஃபார்முலா c பை a. c னா யாரு? -1/2. ஸோ ஆல்பா பீட்டாவுக்கான ஆன்சர் -1/2. இப்ப சம்ல என்ன கேட்டிருக்காங்கன்னா, நம்ம புதுசா ஒரு ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணணும். தென் ஃபார்ம் த ஈக்குவேஷன் whose roots are 1/alpha into and 1/beta அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அதாவது 1/alphaவும் 1/betaவும் ரூட்டா இருக்கிற மாதிரி புதுசா ஒரு இருபடி சமன்பாட்டை நம்மளால உருவாக்க சொல்றாங்க. இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு புது இருபடி சமன்பாடு. சோ அந்த சமன்பாடோட மூலங்கள், ரூட்ஸ்னா மூலங்கள், ஒருத்தர் 1/alpha, ஒருத்தர் 1/beta. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூலங்கள் கொடுத்துட்டு ஒரு சமன்பாடு கேட்டா அந்த மூலங்களை ஃபர்ஸ்ட் கூட்டணும். இது வந்து கூடுதல். அதனோட கூடுதல் அப்படிங்கிறது என்ன? 1/alpha plus 1/beta. இதை நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்காக சிம்பிளிஃபை பண்றதுக்காக கிராஸ் மல்டிப்ளை பண்றேன். இது இந்த இடத்துல மல்டிப்ளை பண்ணீங்கன்னா பீட்டா பிளஸ் ஆல்பா டிவைடட் பை நேருக்கு நேரா மல்டிப்ளை ஆகும் ஆல்பா பீட்டா. ஆல்பா பிளஸ் பீட்டா தான் 1/2, ஆல்பா பீட்டா -1/2. இந்த 2 கேன்சல் ஆச்சுன்னா கடைசியா எனக்கு -1ன்னு கிடைக்கும். இது கூடுதல். அடுத்து வந்து இதனோட ப்ராடக்ட், தமிழ்ல சொல்லும்போது பெருக்கல் கண்டுபிடிக்கணும். பெருக்கல்னா 1/alpha into 1/beta. நியூ ரூட்ஸ்ன்னு சொல்லி யார் அவங்க கொடுத்துருக்காங்களோ அவங்கள பெருக்கிறேன். பெருக்குனா 1/alpha பீட்டான்னு வந்துருமா? இந்த ஆல்பா பீட்டா தான் நம்ம -1/2ன்னு சொல்லியிருக்கோம் மேல. இந்த வகுத்தலோட வகுத்தல் எப்பயுமே நியூமரேட்டருக்கு போயிடும் இல்லையா, மல்டிப்ளையா? அப்ப இது -2வா மாறும். ஸோ இரண்டு ரூட்ஸ் கொடுத்துட்டு ஈக்குவேஷன் கேட்டா ரெண்டையும் ஒரு தாட்டி ஃபர்ஸ்ட் பிளஸ் பண்ணணும், அப்புறம் மல்டிப்ளை பண்ணணும். இப்போ உங்களுக்கு தேவையான சமன்பாட்டுக்கான ஃபார்முலா x² மைனஸ் கூடுதல் மூலங்களின் கூடுதல் அர்த்தம் இதுக்கு, x பிளஸ் பெருக்கல் ஈக்குவல் டு 0. இங்கிலீஷ்ல சொல்லும் போது கூடுதல் அப்படிங்கிற இடத்துல சம்னு எழுதிக்கிறோம். x² மைனஸ் சம் ஆஃப் தி ரூட்ஸ் x பிளஸ் ப்ராடக்ட் ஆஃப் தி ரூட்ஸ். சிம்பிளா இப்படி எழுதுனா போதும். x² மைனஸ் சம், அடிஷன் என்ன வருதுன்னு நம்ம மேல கண்டுபிடிச்சோம், -1 வருதுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இங்க ஒரு மைனஸ் இருக்கா, ரெண்டு மைனஸ் சேர்த்ததுனால +1x மாறிடும். இந்த இடத்துல பெருக்கல்ங்கிறது -2 ஈக்குவல் டு 0. இது எனக்கு தேவையான குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனாக இருக்கும். ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டிஸ்க்கான சம் நம்பர் 1 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 3x² plus 7x minus 2 equal to 0 அப்படிங்கிற ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனோட ரூட்ஸ் ஆல்பா அண்ட் பீட்டா அப்படின்னா தென் ஃபைண்ட் த வேல்யூ ஆஃப் ஆல்பா பை பீட்டா பிளஸ் பீட்டா பை ஆல்பா. ரெண்டாவது ஆல்பா ஸ்கொயர் பை பீட்டா பிளஸ் பீட்டா ஸ்கொயர் பை ஆல்பான்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ் மீடியத்தில் இந்த ஈக்குவேஷன் மிஸ் ஆயிருக்கும். அதுக்குரிய சரியான ஈக்குவேஷன் இதுதான். இதை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இந்த ஈக்குவேஷன்ல a அப்படிங்கிறது நமக்கு தெரியும், இங்க இருக்கிற கோஎஃபிஷியன்ட் 3, b அப்படிங்கிறது 7, c அப்படிங்கிறது -2. தென் இந்த ஆல்பா பீட்டா கதை வந்துருச்சுனாலே பெரும்பாலும் நீங்க வந்து சம் ஆஃப் தி ரூட்ஸ் ஆல்பா பிளஸ் பீட்டா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கான ஃபார்முலா -b/a. -b னா 7, a னா 3. அடுத்து ஆல்பா பீட்டா ப்ராடக்ட் ஆஃப் ரூட்ஸ் கண்டுபிடிக்கணும். அதுக்கான ஃபார்முலா c/a. -c னா -2/a னா 3. இது தெரிஞ்சிருச்சு. இப்போ என் கொஸ்டின்ல என்ன கேட்கறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு சப்டிவிஷன் இருக்கு. ஆல்பா பை பீட்டா பிளஸ் பீட்டா பை ஆல்பாவின் மதிப்பு காண்பேன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதனோட மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்காக நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல கிராஸ் மல்டிப்ளை பண்றேன். அப்படி கிராஸ் மல்டிப்ளை பண்ணும்போது இங்க ஆல்பா இன்டு ஆல்பா ஆல்பா ஸ்கொயர்டாகவும் பீட்டா இன்டு பீட்டா பீட்டா ஸ்கொயர்டா மாறி இருக்கும். டினாமினேட்டர்ல நேருக்கு நேரா மல்டிப்ளை பண்ணிக்கணும். இப்ப இதுல ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர் கண்டுபிடிக்கணும்னா நான் என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் -2 ஆல்பா பீட்டாங்கிற ஃபார்முலாவை யூஸ் பண்ணணும். டிவைடட் பை ஆல்பா பீட்டா இருக்கு. இப்போ இதுல உங்களுக்கு தெரிஞ்ச மதிப்புகள்லாம் பிரதிடுங்க. ஆல்பா பிளஸ் பீட்டாக்கு பதிலா என் சம்ல ஆல்ரெடி -7/3ன்னு எனக்கு தெரியும். -7/3 ஸ்கொயர் பண்ணணும். அப்ப 49/9 மாறி இருக்கும். 2 ஆல்பா பீட்டா அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா -2/3. இந்த இடத்துல -2/3 வந்திருக்கும். டிவைடட் பை
மைனஸ் 2/3 இருக்கும். இப்போ இந்த நியூமரேட்டர்ல பார்த்தீங்கன்னா இங்கே 9 இருக்கா, இங்கேயும் 9 வர்றதுக்காக மேலே கீழே 3ஆல மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ என்ன ஆகும்னா இது 49 ரெண்டு மைனஸ் இருக்கிறதுனால பிளஸ் ஆயிருக்கும், பிளஸ் 12/9 வரும். அப்போ மொத்தமா பார்த்தீங்கன்னா 61/9 வரும். இந்த டிவைடை நான் மேலே கொண்டு போகும்போது தலைகளை திருப்பி மல்டிப்ளையா மாத்திக்கலாம். 3/-2. அப்போ இது பாருங்க 3 டைம்ஸ் கேன்சல் ஆகும், வேற எதுவும் கேன்சலேஷன் கிடையாது. -61/6 எனக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கும். இது ஃபர்ஸ்ட் ஆஃபோட ஆன்சர். இதுல இன்னொரு சப்டிவிஷன் கேட்டிருக்காங்க, செகண்ட் சப்டிவிஷன். என்ன கேட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆல்பா ஸ்கொயர் பை பீட்டா பிளஸ் பீட்டா ஸ்கொயர் பை ஆல்பாவோட மதிப்பு கண்டுபிடிக்க சொல்றாங்க. ஆல்பா ஸ்கொயர் பை பீட்டா பிளஸ் பீட்டா ஸ்கொயர் பை ஆல்பா கேட்குறாங்க. இதுக்கு கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். இங்க மல்டிப்ளை பண்ணா ஆல்பா கியூப், இங்க மல்டிப்ளை பண்ணா பீட்டா கியூப் டிவைடட் பை ஆல்பா பீட்டாங்கிறது நேரா மல்டிப்ளை பண்ணா கிடைக்கும். இந்த ஆல்பா கியூப் பிளஸ் பீட்டா கியூபை நம்ம எப்படி எழுதலாம்? ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் கியூப் மைனஸ் 3 ஆல்பா பீட்டா இன்டு ஆல்பா பிளஸ் பீட்டா டிவைடட் பை ஆல்பா பீட்டா சம்லியே இருக்கு. இப்போ இதுல மதிப்புகள்லாம் பிரதிநிதிகள் என்னென்ன வரும்? ஆல்பா பிளஸ் பீட்டானா -7/3. -7/3 மூணு தடவை மல்டிப்ளை பண்ணும்போது -343 டிவைடட் பை 27 வரும். -3 ஆல்பா பீட்டானா -2/3, ஆல்பா பிளஸ் பீட்டானா -7/3. ஸோ இது மேலேயே நம்ம சொல்லியிருக்கோம். ஆல்பா பிளஸ் பீட்டானா -7/3, ஆல்பா பீட்டானா -2/3. இதுல டிவைடட் பை ஆல்பா பீட்டாங்கிறது -2/3. சிம்பிளிஃபை பண்ணும்போது இங்க பாருங்க 27 இருக்கா, இங்க 27 வரணும்னா மேலே கீழே இன்னொரு 3ஆல மல்டிப்ளை பண்ணுங்க. ஏன்னா கீழே 3 × 3 9 இருக்கு, 27க்கு இன்னொரு 3 வேணும். பை 27 காமனா எடுத்துக்கலாம். அப்ப இங்க ஏற்கனவே ஒரு -343 இருக்கு. இந்த பார்ட்டை நான் மல்டிப்ளை பண்ணும்போது ரெண்டு மைனஸ், இங்க ஒரு மைனஸ், மொத்தமா 3 மைனஸ், ஆன்சர் மைனஸ்ல வரும். இங்க ஒரு 3 இருக்கு. 3 × 7 21, 21 இன்டூ இது 6, 21 × 6 126. அப்போ மொத்தமா 469 மைனஸ்ல வரும். -469 டிவைடட் பை இது எழுதுறதுக்கு பதிலா இன்ட்டு போட்டு இது தலைகளா திருப்பிக்கலாம். அதுலயே பார்த்தீங்கன்னா இது 9 டைம்ஸ் கேன்சல் ஆகும். ஸோ தட் ரெண்டு மைனஸ் இருக்கிறதுனால அதை கேன்சல் பண்ணிக்கலாம். 469 டிவைடட் பை 18 முடியும். இது எனக்கு தேவையான செகண்ட் பார்ட்டோட ஆன்சரா இருக்கும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்டிவிட்டியில கொஸ்டின் நம்பர் 2 பார்த்தீங்கன்னா the roots of the equation x² plus 6x minus 4 equal to 0 are alpha and beta ன்னு சொல்லியிருக்காங்க. என்ன ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க? x² plus 6x minus 4 equal to 0. இந்த ரூட் கதை வந்துருச்சுனாலே ஃபர்ஸ்ட் நான் என்ன தெரிஞ்சுக்கணும்? இங்க இருக்க கோஎஃபிஷியன்ட் a, அடுத்த கோஎஃபிஷியன்ட் b, கான்ஸ்டன்ட் டேர்ம் c. இதனோட ரூட்ஸ் ஆல்பா பீட்டான்னு சொன்னாங்க இல்லையா? அப்போ முதல்ல நான் ஆல்பா பிளஸ் பீட்டா கண்டுபிடிக்கிறேன். அதுக்கான ஃபார்முலா -b/a. மைனஸ் b-னா 6 பை a-னா 1 போட தேவையில்லை. ஆல்பா பீட்டானா c/a. c-னா -4 பை 1 போட தேவையில்லை. இது ரெண்டு கண்டுபிடிச்சிட்டோம். இது கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இதுக்கப்புறம் சம் என்ன கேட்குறாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சம் அடுத்து மாறும். ஆல்பா ஸ்கொயர் அண்ட் பீட்டா ஸ்கொயரை புது ரூட்ஸா வச்சுக்கிட்டு இன்னொரு புது குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் நான் கண்டுபிடிக்கணுமா? ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன்ல ஆல்பா ஸ்கொயர் அண்ட் பீட்டா ஸ்கொயர் ரூட்ஸா வச்சுக்கிட்டு நான் புதுசா ஒரு சமன்பாடு கண்டுபிடிச்சு காட்டணும். நல்லா வச்சுங்க, ரூட்டு கொடுத்துட்டு புதுசா ஒரு சமன்பாடு கேட்டா அந்த ரெண்டையும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணணும். தமிழ்ல இதுக்கு பேர் கூடுதல். ஆல்பா ஸ்கொயர் பிளஸ் பீட்டா ஸ்கொயர். ஃபார்முலா என்ன? ஆல்பா பிளஸ் பீட்டா த ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 2 ஆல்பா பீட்டா. ஆல்பா பிளஸ் பீட்டானா -6 இல்லையா, அதை ஸ்கொயர் பண்ணா 36. -2 இன்டூ இது -4, அப்போ +8 வரும். மொத்தமா 44 கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதனோட ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். என்ன ரூட் கொடுத்துருக்காங்களோ அதுக்கு ப்ராடக்ட். ஆல்பா ஸ்கொயர் இன்டூ பீட்டா ஸ்கொயர், அது ஆல்பா பீட்டா ஹோல் ஸ்கொயர்னு சொல்லிக்கலாம். ஆல்பா பீட்டானா நம்ம சம்ல -4 இருக்கும், அதை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா ப்ராடக்ட் வந்து 16 கிடைக்கும். இதுக்குரிய குவாட்ராட்டிக் ஈக்குவேஷன் எப்படி இருக்கணும்? x² மைனஸ் கூடுதல், அதை சம்முன்னு மேல இங்கிலீஷ்ல எழுதியிருக்கேன். சம் ஆஃப் x பிளஸ் ப்ராடக்ட் பெருக்கல், தமிழ்ல சொல்லும்போது பெருக்கல் ஈக்குவல் டு 0. கொண்டாந்து அதுல சப்ஸ்டிடியூட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்?
x square minus sumனா 44x plus productனா 16 which is equal to 0. இது எனக்கு தேவையான ஆன்சர். இதே செகண்ட் சப்டிவிஷன்ல பார்த்தோம்னா சப்டிவிஷன் நம்பர் 2ல கேட்டோம்னா என்ன ரூட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 by alpha and 2 by பீட்டாவை ரூட்டை வச்சுக்க சொல்றாங்க. நான் கண்டுபிடிக்க வேண்டிய புது ஈக்குவேஷனோட ரூட்ஸ் இது. ரூட்ஸ் கொடுத்துட்டு ஈக்குவேஷன் கேட்டா அந்த ரெண்டையும் ஒரு தட்டி பிளஸ் பண்ணணும். இது கூடுதல். எப்படி பிளஸ் பண்ணுவீங்க? 2 by alpha plus 2 by beta சிம்பிளிஃபை பண்றதுக்காக கிராஸ் மல்டிப்ளை பண்றீங்க. அப்ப 2 beta plus 2 alpha by நேருக்கு நேரா மல்டிப்ளை ஆகிறதுனால ஆல்பா பீட்டா வந்துடும். 2 டைம்ஸ் பொதுவாக வெளியே எடுத்துருங்க நியூமரேட்டர்ல ஆல்பா பிளஸ் பீட்டா பை ஆல்பா பீட்டா நிற்கும். 2 டைம்ஸ் ஆல்பா பிளஸ் பீட்டாங்கிறது நம்ம சம்ல -6, ஆல்பா பீட்டாங்கிறது -4. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஆல்பா பிளஸ் பீட்டா -6, ஆல்பா பீட்டா வந்து -4. இது மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். சிம்பிளிஃபை பண்ணீங்கன்னா 3 கிடைக்கும். அடுத்து நீங்க என்ன பண்ணணும்? இதுக்கு ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். ப்ராடக்ட் தமிழ் எழுதும்போது பெருக்கல். 2 by alpha into 2 by beta மொத்தமா பார்த்தீங்கன்னா 4 by alpha betaன்னு வந்திருக்கும். 4 by alpha betaங்கிறது -4. ரெண்டு ஒரு முறை கேன்சல் ஆகுமா? அப்போ -1 கிடைச்சிருக்கும். இப்போ எனக்கு தேவையான ஈக்குவேஷன் எப்படி இருக்கும்? x ஸ்கொயர் மைனஸ் கூடுதல் x பிளஸ் பெருக்கல் ஈக்குவல் டு 0 இல்லையா? உள்ள பிரதிடுங்க. x ஸ்கொயர் மைனஸ் சம் ஆஃப் தி ரூட்ஸ் வந்து 3x, ப்ராடக்ட் வந்து -1 ஈக்குவல் டு 0. இது எனக்கு தேவையான சமன்பாடாக இருக்கும். இதே மூணாவது சப்டிவிஷன்ல இன்னொரு சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. மூணாவது சப்டிவிஷன்ல பாத்தீங்கன்னா என்ன ரூட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா ஆல்பா ஸ்கொயர் பீட்டா அண்ட் பீட்டா ஸ்கொயர் ஆல்பான்னு கொடுத்துருக்காங்க. ஆல்பா ஸ்கொயர் பீட்டா அண்ட் பீட்டா ஸ்கொயர் ஆல்பாவை ரூட்ஸா எடுத்துட்டு ஸோ ரூட் கொடுத்துட்டா முதல்ல அந்த ரெண்டையும் பிளஸ் பண்ணி காட்டணும். கூடுதல் ஆல்பா ஸ்கொயர் பீட்டா பிளஸ் பீட்டா ஸ்கொயர் ஆல்பா. இதுல பாருங்க கூட்டும் போது ஆல்பா பீட்டா பொதுவா இருக்கும். இந்த ரெண்டு இடத்துலையும் வெளியே எடுத்துட்டா இங்க ஒரு மீதி ஆல்பாவும் இங்க ஒரு மீதி பீட்டாவும் இருக்கும். ஆல்பா பீட்டாவை -4ன்னு நம்ம மேல சொல்லியிருக்கோம். ஆல்பா பிளஸ் பீட்டாவை -6ன்னு சொல்லியிருக்கோம். அப்போ மொத்தமா பாத்தீங்கன்னா 24 கிடைக்கும். இதே பெருக்கல் ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். இது மேல கொடுத்துருக்கிற ரூட்ஸை பெருக்குங்க. ஆல்பா ஸ்கொயர் பீட்டா இன்டு பீட்டா ஸ்கொயர் ஆல்பா அப்படி பெருக்குனீங்கன்னா ஆல்பா கியூப் பீட்டா கியூப்னு வரும். ஆல்பா பீட்டா ஹோல் கியூப்னு வச்சுக்கலாம். இதை ஆல்பா பீட்டாவை -4ன்னு ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கிறோம். -4 3 தாட்டி பெருக்குனீங்கன்னா -64. இப்போ உங்களுக்கு தேவையான சமன்பாடு எப்படி இருக்கும்? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் கூடுதல் எக்ஸ் பிளஸ் பெருக்கல் ஈக்குவல் டு 0ன்னு இருக்கும். எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் கூடுதல்னா எவ்வளவு வந்திருக்கு? 24x பெருக்கல்னா 64, அதுல மைனஸ் இருக்கு. ஸோ -64 ஈக்குவல் டு 0. இது எனக்கு தேவையான ஆன்சர். இதே நம்ம சப்டிவிஷன் சம் நம்பர் 3ல பார்த்தோம்னா 3x ஸ்கொயர் பிளஸ் kx பிளஸ் 81 ஈக்குவல் டு 0ன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. 3x ஸ்கொயர் பிளஸ் kx பிளஸ் 81 ஈக்குவல் டு 0ன்னு ஒரு ஈக்குவேஷன் இருக்கு. இதுல kன்னு ஒரு அன்னவுன் இருக்கா? கண்டிப்பா k கண்டுபிடிக்கிற மாதிரி தான் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. நம்ம இன்னும் கொஸ்டின் முழுமையா படிக்கல. கொஸ்டின் பாத்தீங்கன்னா if one of the root is square of the other then find k ன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இதுக்கு பொதுவா ரெண்டு ரூட் இருக்கும்ல. வழக்கமா ரெண்டு ரூட்டுக்கு ஆல்பா பீட்டான்னு பேர் வைப்போம். ஆனா சம்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு ரூட் மாதிரி இன்னொரு ரூட் ஸ்கொயரா இருக்குன்னு சொல்றான். அப்படின்னா இந்த சம்முக்கான ரூட்ஸ் எப்படி இருக்கும்னா ஒன்னு ஆல்பாவாக இருந்தால் இன்னொன்னு ஆல்பா ஸ்கொயர். சரிங்களா? இப்ப நான் என்ன பண்றேன்? ஆல்பா இன்டு ஆல்பா ஸ்கொயர். இதுக்கு என்ன பேரு? ப்ராடக்ட் தானே, பெருக்கல் தானே. இரண்டு மூலங்களின் பெருக்கல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்ன? சி பை ஏ. மேல சம்ல பாருங்க பெருக்கும் போது இது ஆல்பா கியூப் ஆயிடும். சீனா 81/3 27 முறை கேன்சல் ஆகும். 27 3 கியூப்னு சொல்லலாம். ஆல்பா கியூப் ஈக்குவல் டு 3 கியூப்னா ஆல்பா என்னவா இருக்கும்? 3. ஆல்பா யார் தெரியுங்களா? ஒன் ஆஃப் த ரூட். ரூட்னா யாரோட மதிப்புன்னு படிச்சோம்? ரூட் என்பது எக்ஸின் மதிப்பு. அப்ப எக்ஸோட மதிப்பு எவ்வளோ? 3. அப்படின்னு இந்த சமன்பாட்டில் பிரதியிடுங்க. 3 எக்ஸுக்கு பதிலா 3 பிளஸ் கே எக்ஸுக்கு பதிலா 3 பிளஸ் 81 ஈக்குவல் டு 0.
சரிங்களா? இது 9 9 into 3 27 plus 3k plus 81 equal to 0. 27 81 ஒன்னா சேர்ந்தா 108 plus 108 அந்த சைடு போயிடுச்சுன்னா minus 108 ஆக மாறும். இப்ப k வேணும்னா ரெண்டு சைடு 3 டேபிளால டிவைட் பண்ணும். minus 36 இது k இன் மதிப்பு. என்ன புரிஞ்சுக்கிறீங்க? சம்முல வழக்கமா ரெண்டு ரூட்டுக்கு ஆல்பா பீட்டான்னு பேர் வைப்போம். ஆனா கொஸ்டின்ல என்ன சொன்னாங்க? ஒன் ரூட் இஸ் ஸ்கொயர் ஆஃப் தி அதர்னு கொடுத்திருந்தாங்க. இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு தான் ரூட் எழுதும் போது நான் என்னென்ன ரூட் பேர் எழுதியிருக்கேன்? ஆல்பான்னு ஒன்னும் ஆல்பா ஸ்கொயர்டு ஒன்னும் எழுதுனேன். தென் அதை வச்சுட்டு நான் சம் கண்டுபிடிச்சிட்டேன். இதே ஃபோர்த் சப்டிவிஷன் பாத்தீங்கன்னா ஆக்டிவிட்டியில சம் நம்பர் 4. If one root of the equation 2y square minus ay plus 64 equal to 0. 2y square minus ay plus 64 equal to 0. இதுல ஏன்னு ஒரு அன்னவுன் இருக்கா? கட்டாயமா a இன் மதிப்பு கண்டுபிடிக்கிறது தான் கேள்வி. வழக்கமா ரெண்டு ரூட் இருக்கும், அதுக்கு ஆல்பா பீட்டான்னு பேர் வச்சிருப்போம். பட் இந்த சம்ல என்ன கொடுத்திருக்காங்க? ஒன் ரூட் ஆஃப் தி ஈக்குவேஷன் இஸ் ட்வைஸ் தி அதர். அதாவது ஒரு ரூட் ஆல்பாவாக இருந்தால் இன்னொரு ரூட் 2 ஆல்பாவாக இருக்குதான். இப்ப இதனோட கூடுதல் கண்டுபிடிங்க. சம் ஆல்பா பிளஸ் 2 ஆல்பா. இப்ப நீங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் வரும். இதுக்கு முந்தின சம்ல நான் சம் கண்டுபிடிக்கல. இந்த இடத்துல ஏன் சார் நீங்க சம் கண்டுபிடிக்கவே இல்லை? சம் கண்டுபிடிச்சிருந்தேன்னா ஆல்பா பிளஸ் ஆல்பா ஸ்கொயர்னு ஒரு இருபடி சமன்பாடு வடிவத்துக்கு வந்துடும். ஆனா பெருக்கும் போது டைரக்டா எனக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. இந்த சம்ல நீங்க பெருக்குனீங்கனாலும் ஆன்சர் கிடைக்கும், கூட்டுனாலே ஆன்சர் கிடைக்கும். எப்படின்னா ஒரு ஆல்பாவையும் ரெண்டு ஆல்பாவையும் கூட்டினா 3 ஆல்பா, மைனஸ் பினா மைனஸ் ஏ பை ஏனா 2. இப்ப பாத்தீங்கன்னா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிடும். அப்ப பிளஸ் ஏ இருக்கும். இந்த பை 2 இங்க கொண்டாட்டிங்கன்னா 6 ஆல்பான்னு வந்துடும். இதன் மூலம் எனக்கு ஆன்சர் கிடைக்கல. அப்ப வேற வழி கிடையாது, இந்த சம்ல நான் ப்ராடக்ட் கண்டுபிடிக்கணும். அங்க ஆன்சர் கிடைச்சிருந்தா சம நிறுத்தி இருந்திருக்கலாம். எனக்கு ஆன்சர் கிடைக்கல, so that I'm going for product. சரி, இப்ப உங்களோட ஒரு கேள்வி. இந்த இடத்துல கூடுதல் கண்டுபிடிச்சா எனக்கு ஆன்சர் கிடைக்காதுன்னு நான் எப்படி புரிஞ்சுக்க முடியும்? கூடுதலுக்கு என்ன ஃபார்முலா? மைனஸ் பி பை ஏவா? பினா யாரு? மைனஸ் ஏ அந்த இடத்துல வந்துருது. பி இருக்க வேண்டிய இடத்துல மைனஸ் ஏ வந்துருது. அப்ப இதையே பிரதியிடுற மாதிரி கணக்காக இருந்தா ஆன்சர் வராது. அப்ப கண்டிப்பா சி பை ஏக்கு போனீங்கன்னா தான் ஆன்சர் வரும். அப்படி புரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சொன்ன வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா தெரிஞ்சதுன்னா நீங்க இவ்வளவு தூரம் யோசிக்க வேண்டியது இல்லை. கூடுதலும் கண்டுபிடிச்சு பாருங்க, பெருக்கலும் கண்டுபிடிச்சு பாருங்க. இப்ப இது எத்தனை தாட்டி கேன்சல் ஆகும்? 32 தாட்டி கேன்சல் ஆகுமா? இங்க இருக்க ரெண்டு இந்த சைடு வந்து கேன்சல் பண்ணீங்கன்னா 16ன்னு வரும். ஆல்பா வேணும்னா ரூட் எடுத்தீங்கன்னா பிளஸ் ஆர் மைனஸ் 4. ஆனா எனக்கு தேவை ஏ தான். ஏ ஈக்குவல் டு 6 ஆல்பான்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். அப்ப ஏ ஈக்குவல் டு 6 ஆல்பானா பிளஸ் ஆர் மைனஸ் 4. அப்ப 6 4 பெருக்கினீங்கன்னா ஏ இன் மதிப்பு என்னன்னு கிடைச்சிடும்? பிளஸ் ஆர் மைனஸ் 24. இதை நான் கண்டுபிடிக்க வேண்டிய ஏவோட மதிப்பு. விஷயம் என்னன்னா, இந்த கூடுதல் ஒரு முறை பெருக்கல் ஒரு முறை கண்டுபிடிக்கணுங்கிற அடிப்படையை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மற்றதெல்லாம் இதுல ரொம்பவே சுலபமா தான் இருக்கும். ஸோ 11ஆம் வகுப்பு மேத்தமெட்டிக்ஸ்க்கான 6th டாபிக்ல நம்ம படிச்சது ரொம்பவே சுலபமான ஒரு பகுதி. இதுல ஒரு குவாட்ராட்டிக் ஈக்குவேஷனுக்கு மொத்தம் 2 தீர்வுகள் இருக்குங்கிற அடிப்படையை புரிஞ்சுக்குங்க. அந்த 2 தீர்வுகள் 3 விதமாக இருக்குங்கிறத தான் நம்ம நேச்சர் ஆஃப் ரூட்ஸ்ங்கிற கண்டிஷன்ல படித்தோம். அடுத்தது அந்த ரூட்ஸ் ஆல்பா பீட்டான்னு பேர் வைக்கும்போது அதனோட கூடுதல் பெருக்கல் ஆல்பா பிளஸ் பீட்டா ஆல்பா இன்டு பீட்டா எப்படி சம்முல இருக்கிற கோபிஷியன்ஸை பயன்படுத்தி கண்டுபிடிக்கிறோம், அதன் மூலம் மற்ற கணக்குகள் எப்படி செய்யறோம் அப்படிங்கிறது தான் இந்த பகுதி. ரொம்பவே சுலபமான ஒரு பகுதி. நம்மளோட வீடியோவை தொடர்ந்து பார்க்க விரும்புகிற மாணவர்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்பெல்லாம் நம்ம வீடியோ அப்லோட் பண்றோமோ இம்மிடியட்டா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். அண்ட் திஸ் இஸ் ஃபார் டாபிக் நம்பர் 6 from 11th standard mathematics. Thank you.